सुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे। हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे राम हरे। हरे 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 हरे। जय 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 श्री जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय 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 अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय हरे कृष्ण अद्वैत माता जी। चंद्र जय गौर गौर भक्त वृंदा। हरे कृष्णा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद वृंदा। हरे कृष्ण माता जी। தொண்ணூத்தி எனக்கு நாலாவது காலையில தொண்ணூத்தி மங்களாரத்துக்கு நாலாவதுமா. அட்டெண்டன்ஸ் செய்யுங்க மாதா ஜி. மித்ரனுக்கு கால் ஆமாமா பண்ணிட்டேன், தெரியும். ஜாயின் பண்றேன்னு இருக்காப்ல. 94 மாதாஜி. ஆமா, இங்க 94 தான். ஹரே கிருஷ்ணா. 94 ஓகே மாதாஜி. 94 94 94 94 15ல 94. परम उदरैनो या दिन या आयशा से दिन व्याख्या करे नाही राके शेषे। परम उदार ईशो ये दिन ये ऐसे से दिन வியாய करे நகி ராகேசே. மொழிபெயர்ப்பு. வாசுதேவ தத்தர் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர். ஒவ்வொரு நாளும் அவருக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை செலவிடுகிறார். அவர் எந்த சமநிலையையும் வைத்திருப்பது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாரு. ஏன் செலவு பண்றாரு அவ்வளவு மோசமா? இல்ல, பகவானுக்காக எல்லாம் பகவானுக்காக செலவு பண்றார் மாதாஜி. எல்லாமே வாங்கறதுக்கு செலவு பண்றாரு மாதாஜி. வெரி நைஸ். பகவான் கோசம் செலவு பண்றாரு. ரைட். எந்த பேலன்ஸுமே வைக்காம பண்ணிடுறாரு அப்படின்றத. வாசுதேவர் தத்தா யாரு? చైతన్య చరితామృతాలు என்ன లింక్? గృహస్థాయనయ్యో చాయిల సంచయ నా కైలే కుటుంబ భరణ నాహియ హాయ. हो साहिये சஞ்சய கைலே குடும்ப பரணனாகியா. கிரகஸ்தர் என்னும் முறையில் வாசுதேவ தத்தர் கொஞ்சம் பணத்தினை சேமிக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் அவர் அவ்வாறு செய்யாமல் இருப்பதால் குடும்பத்தை பராமரிப்பது அவருக்கு மிகவும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் என்ன பண்றாரு? எல்லாமே செலவு பண்ணிடுறாரு. சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். யாரு நான் கேட்டேன் கேள்வி, அதுக்கு ஆன்சர் வரல இன்னும். யார் வாசுதேவர் தாத்தா? எனக்கு தெரியல மாதாஜி, மறந்துட்டேன் மாதாஜி. நீங்க அவர் சொன்ன ரோல் என்ன? இங்க சைத்தன்யாக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? செக்ரட்டரியா மாதாஜி? கோபியர் பாவமா மாதாஜி? இல்ல, நித்யானந்தரா மாதாஜி? நான் அது இல்ல, கேள்வி கோபியர் இல்ல. பாவமா? சைத்தன்யா கேள்வி என்ன? நான் கேள்வி கேட்டது என்ன? சாரி மாதாஜி, நீங்க கேட்ட கேள்வியே வேற மாதாஜி. நான் கேட்ட கேள்வி வெரி கிளியர்லி அவர் பாவம் என்னன்னு கேட்கல. அவருக்கும் சைத்தன்யாக்கும் என்ன லிங்க்? வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப்? செக்ரட்டரியா மாதாஜி? மாதிரி சொன்னீங்க மாதாஜி. செக்ரட்டரியா மாதாஜி? கைடுன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி கேக்குறேன். கரெக்ட் சொன்னது. பட் அது செக்ரட்டரி இல்ல. அவர் என்ன ஸ்பெஷல்னா அவர் ப்ராமினன்ட் சிங்கர். ஓகே. வாசுதேவ தத்தா தான் ஸ்டோரி அப்புறம் வரும். அவருக்கு உடம்புல ஒரு புழு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இவர் முராரி தத்தாவோட பிரதர், முகுந்த் தாத்தாவோட பிரதர். மாதாஜி சிவானந்த சேனாங்கிறவரு
சிவானந்த சேயானந்தான்றவர் கைடு, அவர்தான் கைடு. டூரிஸ்ட் கைடு. வந்து ஒரு very good singer. அவர் வந்து சைத்தன்யா மகாபிரபுவோட கிளாஸ்மேட் வந்து முகுந்த தத்தா, அவரோட அண்ணா. கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ஸ் நம்ம பிக் பண்ணாதான் நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு சொல்றேன். ஓகே மேடம். ஓகே ஓகே நம்ம மாதாஜி லோ சார்ஜ் நெக்ஸ்ட் ஸ்கிரீன் போட்டுறோம். இது பேட்டரி லோ ஆயிட்டு. சாரி நெக்ஸ்ட் ஸ்கிரீன். நோ ப்ராப்ளம். யாரா காரி ராரா வியாய சபதோ சபா 1 செகண்ட். யாரா மாதாஜி ஆரம்பிச்சு ஓகே நம்ம படிக்க மாதாஜி. இதுதான் மாதாஜி. நோ ப்ராப்ளம். यारा गारे रारा व्यासा सभा तुम्हारा स्थानी सारा केला हक्का तुम्ही खरी समाधानी. ईहारा करे आय भैया सब सोमर स्थाने சரக்கில ஞானி துமி கரக சமாதானே. வாசுதேவ தத்தருடைய குடும்பத்தின் வரவு செலவுகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அவருடைய மேலாளராக செயல்பட்டு அவரது தேவைகளை பார்த்து கொள்ளுங்கள். பொருளுரை: வாசுதேவ தத்தரும் சிவானந்த சேவனரும் அருகருகில் வசித்து வந்தனர். அவர்கள் வசித்த இடம் தற்போது குமாரகட்டம் அல்லது காலிசாகரம் என்று அழைக்கப்படுகிறது. பக்கத்து வீட்டுல இருக்காங்க அவங்க, ரைட்? பேசிக்கலி வாசுதேவா தத்தா சிங்கர், சிவானந்த சேனா கைடு. சிவானந்த சேவனா வெரி நைஸ். டூரிஸ்ட் கைட். என்ன சொல்றீங்க கைடுக்கு? அடுத்தது போலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கைடுன்றது என்ன வார்த்தை? வழிகாடு, அதாவது எல்லாரையும் சந்தோஷம். டூருக்கெல்லாம் கூட்டிட்டு போறது. அது எனக்கு தெரியும், மீனிங் கேட்கல, வேர்டு கேட்ட. ஹரே கிருஷ்ண. நோ ப்ராப்ளம். वर्षे आमारा साबा भक्त गान लाना गुंडी छाया आशिबे साबाया पालना करिया. प्रतिवर्षे हमारा सभा भक्त गान लाजा कुंडी साया शिबे சபாய பாலன கரியா. ஆண்டுதோறும் குண்டிசா திருவிழாக்காக இங்கே என்னுடைய எல்லா பக்தர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள். அவர்கள் அனைவரும் பராமரிப்பையும் பார்த்து கொள்ளும்படி நான் வேண்டுகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால எவ்ரி இயர் வந்து அவர் டிவோட்டீஸ்க்கு வராரு குண்டிச்சா ஃபென்ஷனுக்கு. அதனால எல்லாரையுமே வந்து எல்லாரையும் நீ பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எவ்ரி இயர் வந்து என்னோட டிவோட்டீஸ் இருக்காங்கல்ல, குண்டிச்சா ஃபங்க்ஷனுக்கு வரவங்க எல்லாம் நீ மெயின்டைன் பண்ணணும்னா பாத்துக்கணும். எப்படி கோஆபரேட் பண்றேன், அதுக்குதான் நான் சொல்றேன். சிவானந்தா வந்து எல்லாத்துக்குமே ஒரு நாய் கூட போச்சுன்னா இருக்கா, சைத்தன்யா மகாபிரபு நாய் ஒருத்தரை லிபரேட் பண்ணாரே, கேக்குதா? நாய் அவரு கூடவே இருக்கும் மாதாஜி. ஒரு நாய் பின்னாடியே போகும் மாதாஜி. அந்த நாயை வந்து கூட்டிட்டு போனது, அந்த நாயையும் சேர்த்து அந்த நாயையும் சேர்த்து கூட்டிட்டு போனது வரதா சிவானந்தா. சிவானந்தார் தான் கைடு, வாசுதேவ தத்தா சிங்கர். ஆமா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். कुयाग्रामी रेखा सामाना करिया प्रत्यब्दा आशिते यात्रा या पथ दोरिलाना. कुलीना ग्रामे रे कहे सम्मानकारिया प्रत्यप्ता आसीबे யாத்ராயா பக்தக் தோரிலனா. மொழிபெயர்ப்பு: பின்னர் பகவான் மிகுந்த மரியாதையுடன் குலீன கிராமத்தில் வசிக்கும் அனைவரையும் அழைத்து ஒவ்வொரு ஆண்டும் ரத யாத்திரை விழாவின் போது ஜெகநாதரை சுமந்து செல்ல 10 கயிற்றை கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதனால வந்து அவர் வந்து என்ன கொண்டு வர்றாரு அப்படின்னு இது கொண்டு வர்றாரு, ரைட்? இது வந்து ரொம்ப பட்டுன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது, கொஞ்சம் டிவி. அப்ப வந்து ஸ்ரவணம் கேட்டுக்கோங்க, ஸ்ரவணம், ஸ்வரம் அண்ட் கீர்த்தனம், இந்த 3 மீனிங் என்ன? காதால கேட்கறது சிரவணம்,
கேக்குதா? காதால கேட்கறதும் ஆ பாடுறதும். வெரி நைஸ். பிரேமா மாதாஜி. கீர்த்தனம் ஸ்ரவணம் இப்ப பிரேமா கீர்த்தனம் மாதாஜி ஒண்டி சொல்லிட்டோம். காதால கேட்கறது ஸ்ரவணம். கீர்த்தனம்ங்கிறது எது வாயில அவர்கள் வாயிலிருந்து என்ன வருகிறதோ அது எல்லாமே கீர்த்தனம் மாதாஜி. ஸ்மரணம் பர்ஃபெக்ட். நடுவுல மரணம். கண்ணால பார்த்து படிக்கிறதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல கண்ணால பார்த்து பிரேமா மாதாஜி. ஸ்மரணம்னா என்ன? பகவானை நினைக்கிறது. நினைக்கிறது. வெரி நைஸ். அதை எதை வச்சு பண்ணுவோம் பிரபு? கீர்த்தனம் பண்ணும்போது நம்ம நினைக்கலாம். அவரோட எதை வச்சு லீலைகள் பண்ணுவோம்? நம்ம லீலைகள் ஆர்கன்ஸ்ல எதை வச்சு பண்ணுவோம்? லீலைகளை வச்சு. சாரி, ஆஹா மனசு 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 இஸ் மைண்ட். கரெக்டா? கரெக்ட். மனம் மைண்ட். ஓகே. சோ ஸ்ரவணம் வந்து பண்றச்சே நம்ம வந்து அட்வான்ஸ் ஆகணும்னா எப்படின்னு நீங்க கேட்டீங்க ஒரு நாள். இது வந்து ஸ்ரவணம் பண்றச்சே வந்து இந்த சில்க் ரோப் இருக்கு இல்லையா? சில்க் ரோப், அதாவது இந்த மாதிரி திக்கு ரோப் இல்ல. சில்க் ரோப் பண்றது ஜென்ரலா மெலிசா இருக்கும். நம்ம பட்டு சாரில இருக்கிற கயிறை நம்ம கையில கட் பண்ணிடுவோம். கரெக்டா? அதால கட்டி போடுறது கிருஷ்ணரை. ஸ்மரணம் மைண்ட் வச்சு பண்றச்சே என்ன ஆகும்னா ஒரு திக்கு கயிறுல கட்டு போடுற மாதிரி. ஆனா கீர்த்தனம் பண்றச்சே அவர் இரும்புல கட்டி போடுற மாதிரி. இப்போ எது ஸ்ட்ராங்? கம்பேரிசன் வந்து கிருஷ்ணர் பாயிண்ட் ஆஃப் வியூல இல்ல, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் எப்பவுமே இரும்பு சொல்வேன், இரும்பு அன்யாபிலாஷிதா சூன்யம் கூட நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல வித் கிருஷ்ணா. அதே மாதிரி இது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல வருது. எதுக்குன்னா நம்ம ஸ்ரவணம் பண்றச்சே இட் இஸ் நாட் ஸ்ட்ராங். அது நீங்க எல்லாருமே ஒத்துப்பீங்க. நம்ம என்னதான் கேட்டாலும் ஸ்ரவணம் இஸ் வெரி குட். ஆனா 100% கான்சென்ட்ரேஷன் இருக்குமா? இருக்காது. ஆனா நல்லா இருக்கும்ல மாதாஜி. நல்லா இருக்கும், இல்ல அடுத்த சில்க் த்ரெட் கூட நிமிடத்தில் நல்லா இருக்கு. பட் இட் இஸ் நாட், இட் இஸ் வெரி பொட்டன்ட். பட் நம்ம கான்சென்ட்ரேஷன் வந்து வில் பி லைக் a சில்க் த்ரெட். கட்டு ஈஸி ஆயிடும், பைண்டிங் டைவர்ட் ஆயிடும். மைண்ட்ல சொல்லவே வேணாம். ஓகே, அது ஒரு பெரிய ஜோக்கர். மைண்ட்ல நம்ம கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டு இருப்போம், திடீர்னு நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோட போட்டு சண்டை நம்பவும். அதனால அது வந்து கயிறு. ஆனா நம்ம இவரு என்னது, நம்ம கீர்த்தனம் ரைட். நம்ம பேசணும் வச்சுக்கோங்க. இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, கிளாஸ்ல வந்து யாரா நான் எவ்வளவு டைவர்ட் ஆவேன். இப்போ நான் கிளாஸ் எடுக்கணும்னா என்னோட டைவர்ஷன் எவ்வளவு குறைச்சலா இருக்கும் ரிலேட்டிவ்லி. நீங்க சொல்லுவீங்க மாதாஜி, ஆனாலும் நீங்க டைவர்ட் ஆவீங்க இருக்கலாம். ஆனாலும் டைவர்ட் ஆனாலும் ஸ்ரவணம் அப்ப இருக்கிற டைவர்ஷன் ஹையா இருக்கும், மனநம் அப்ப இருக்கிற டைவர்ஷன் ஹையா இருக்கும். புரிஞ்சதா நான் சொல்றது? எஸ் மாதாஜி. புரியுது மாதாஜி. யா, இதுல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதீங்க. அப்ப இந்த மூணுல இதுதான் பெஸ்டா, அதை நான் சொல்லல. ஐம் டெல்லிங் அவர் பொசிஷன். கரண்ட்லி நம்மளோட பொசிஷனை வச்சு என்ன நடக்குதுன்னு. அதனால எல்லாரும் கிளாஸ் இருங்க. ஓகே. எல்லா வருஷமும் வந்து சில்க் ரோப் வந்து அவர் வந்து ஜெகநாத் வந்து ரத யாத்திராக்கு, அந்த ரத யாத்திராக்கு யூஸ் பண்ற கயிறு இப்ப மாதிரி பிளாஸ்டிக் கயிறு எல்லாம் இல்ல, பட்டுனால ஆனா திக்கா கட்டின கயிறு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஐயா சாரி. குணா ராஜா கானா கைனா ஸ்ரீ கிருஷ்ண விஜயா தாய் ஏக வாக்கிய தாரா ஆச்சே பிரேமா மன மாயா. புனராஜ கான கைலா ஸ்ரீகிருஷ்ண விஜயா தாக்கா ஏக வாக்கியதாரா ஆச்சே பிரேமமயா. அதனைத் தொடர்ந்து சைதன்ய மகா பிரபு கூறினார், குலி கிராமத்தின் குணராஜா கான் ஸ்ரீ கிருஷ்ண விஜயா என்னும் பெயரில் நூல் ஒன்றினை இயற்றியுள்ளார். அதில் கிருஷ்ணரின் மீதான ஆசிரியரின் பிரேமையை வெளிப்படுத்தும் வாக்கியம் ஒன்று உள்ளது. பொருளுரை: ஸ்ரீ கிருஷ்ண விஜயா என்னும் காவியம் வங்காளத்தில் எழுதப்பட்ட முதல் காவியமாக கருதப்படுகிறது. ஸ்ரீல பக்தி சித்தார்த்த சரஸ்வதி தாகூர் இந்நூலை பற்றி பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். இந்நூல் 1395 சகாப்த ஆண்டில் கிபி 1473 தொடங்கப்பட்டு 7 ஆண்டுகளுக்கு பிறகு 1402 சகாப்த ஆண்டில் முடிவு பெற்றது. இந்நூல் மிகவும் எளிய மொழியில் எழுதப்பட்டுள்ளது. அரைகுறை கல்வி பெற்ற வங்காளர்களும் பெண்களும் கூட இதனை மிகவும் தெளிவாக படிக்க இயலும். ஓரளவு எழுத படிக்க தெரிந்துள்ள சாதாரண மனிதனும் இந்நூலினை படித்து புரிந்து கொள்ள முடியும். இதன் மொழிநடை மிகவும் அலங்காரமானதாக இருப்பதில்லை. மாதாஜி யாராவது படிக்கிறாங்களா? நான் படிக்கட்டுமா? பெரிய பட்பட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். சில சமயங்களில் கவிதை கேட்பதற்கு ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்காதவங்க இருந்தா படிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மிகவும் இனிமையாக படிங்க. படிக்கட்டுமா? படிங்க. ஸ்ரீ குண ஸ்ரீ சில நேரங்கள்
ம். சில நேரங்களில் இதன் இயல்புள்ள செவி உறுவதற்கு இனிமையானதாக இருப்பதில்லை. முறையான செய்யுள் வகைப்படி ஒவ்வொரு வரியிலும் 14 அட்சரங்கள் இருக்க வேண்டும். இருப்பினும் இங்கே இவரது ஸ்லோகங்களில் சில நேரங்களில் 16, 12 அல்லது 13 அட்சரங்கள் காணப்படுகின்றன. அந்நாள்களில் உபயோகிக்கப்பட்ட பல வார்த்தைகள் உள்ளூர் மக்களால் மட்டும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தன. இருப்பினும் இந்நூல் இன்றும் பிரபலமானதாக உள்ளது. இது இல்லாமல் எந்த ஒரு நூல் நிலையமும் முழுமை பெறுவதில்லை. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறுவதில் ஆர்வமுடன் இருப்பவர்களுக்கு இந்நூல் மிகவும் மதிப்பு மிக்கதாகும். ஸ்ரீ குணராஜ கான் தலைசிறந்த வைஷ்ணவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10 மற்றும் 11வது ஸ்கந்தங்களை சாதாரண மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காக மொழிபெயர்த்தார். ஸ்ரீ கிருஷ்ண விஜயா என்னும் நூலானது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவினால் மிகவும் புகழப்பட்டது. இது எல்லா வைஷ்ணவர்களும் மிகவும் மதிப்பு மிக்கதாகும். குணராஜ கானுடைய வம்ச வரலாற்றினையும் பரம்பரையின் பட்டியலையும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் வழங்குகிறார். ஆதிசூரன் என்ற வங்காள மாமன்னர் கான்ய குப்ஜா என்ற கானௌஜ் எனப்படும் இடத்திலிருந்து முதலாக வந்தபோது அவர் தம்முடன் 5 பிராமணர்களையும் 5 காயஸ்தர்களையும் அழைத்து வந்தார். மன்னர் தம்முடைய சகாக்களுடன் வர வேண்டியது அவசியமாக இருந்ததால் பிராமணர்கள் உயர்ந்த ஆன்மீக விஷயங்களில் உதவும் பொருட்டு அவருடன் வந்திருந்தனர். காயஸ்தர்கள் இதர பணிகளை செய்வதற்காக வந்திருந்தனர். வட இந்தியாவில் மேற்பகுதியில் காயஸ்தர்கள் சூத்திரர்களாக ஏற்கப்படுகின்றனர். ஆனால் வங்காளத்தில் காயஸ்தர்கள் மேல் ஜாதியை சான்றலாக கருதப்படுகின்றனர். காயஸ்தர்கள் வட இந்தியாவில் இருந்து வங்காளத்திற்கு வந்தவர்கள் என்பது உண்மையாகும். குறிப்பாக கான்யகுப்ஜா அல்லது கானௌஜ் என்னும் இடத்திலிருந்து வந்தவர்கள். கான்யகுப்ஜத்திலிருந்து வந்த காயஸ்தர்கள் உயர்தரமான மனிதர்கள் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறுகிறார். அவர்களில் தசரத வசு என்னும் மாமனிதரும் ஒருவர். அவரது வம்சத்தில் 13வது தலைமுறை குணராஜகானை உள்ளடக்கியதாகும். வேற யாரும் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவரது உண்மையான பெயர் மாலாதரா வாசு. ஆனால் கான் என்ற பட்டம் அவருக்கு வங்காள பேரரசரால் வழங்கப்பட்டது. இதனால் அவர் குணராஜா கான் என்று அழைக்கப்பட்டார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரா குணராஜா கானின் பின்வரும் மரபு அட்டவணையை தருகிறார். தசரத வாசு, குசலா, சுபசங்கரா, ஹம்சா, சத்திமா, பாகண்டா, முக்திராமா, மைனகரா மற்றும் அலங்காரா, பங்காஜா, தாமோதரா, அனந்தராமா, குணநாயகம் மற்றும் விநாயகம். 12வது தலைமுறையில் பகீரதன், 13வது மாலாதரா வாசு அல்லது குணராஜா கான் ஆகியோர் அடங்குவர். ஸ்ரீ குணராஜா கானுக்கு 14 மகன்கள் இருந்தனர். அவர்களில் 2வது மகன் லட்சுமிநாத வாசு சத்யராஜா கான் என்னும் பட்டத்தை பெற்றார். அவரது மகன் ஸ்ரீ ராமானந்த வசு. எனவே ராமானந்த வசு 15வது தலைமுறையை சார்ந்தவர். குணராஜா கான் மிகவும் பிரபலமான செல்வந்தராக இருந்தார். அவரது அரண்மனை, கோட்டை மற்றும் கோயில்கள் இன்றும் இருக்கின்றன. இவற்றிலிருந்து குணராஜா கானின் ஐஸ்வர்யம் நிச்சயமாக மிக பெரியது என்பதை நம்மால் கணக்கிட இயலும். ஸ்ரீ குணராஜா கான் ஒருபோதும் பல்லால் சேனரால் அறிமுகப்படுத்தப்பட்ட செயற்கையான உயர்குடியினை பொருட்படுத்தவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்காங்களா? மாதாஜி ஹரே இருக்காங்க. கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது இப்பதான் கேக்குது மாதாஜி. கேக்குதா? இப்ப கேக்குது. இப்பதான் ஓகே கேக்குது. ஓகே. இப்ப வந்து
ஓகே ஓகே. கான்ன்ற இது நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போலாம். இது ரொம்ப டெக்னிக்கல் டீடைல். பேசிக்கலா அவர் அந்த பொயட்ரி எழுதினாரு. லோக்கல் லிங்குவிஸ்டிக்கா இருந்தா கூட எல்லாருக்கும் புரிஞ்சிருது. அந்த லெவலுக்கு அந்த பாவம் இருந்துச்சு அப்படின்லாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கான் என்ற பேர்ல இருக்கும், ரைட்? சத்யஜித் கான் அந்த மாதிரி நிறைய கான்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ஏன்னா அந்த முஸ்லிம் ரூல் பண்றதால அவங்களுக்கு அந்த சர்நேம் கொடுத்தாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய தடவை நம்ம இவங்க என்னடா ஹிந்து அப்படின்றாங்க கான்ன்றாங்களே அப்படின்னு நம்மளுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்றதுக்கோசரம் இந்த ஸ்டோரியை சொன்னேன். நெக்ஸ்ட் நந்தநந்தன கிருஷ்ண மோர பிரணாதா. ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நந்த நந்தன கேட்கல மாதாஜி. வாய்ஸ் வரல மாதாஜி. நீங்க படிங்க, நந்த நீங்க நந்தன படிங்க, நீங்க படிங்க. மோர நந்த பிரணாத மோர பிராணநாதா ஏயி வாக்கிய விகாயினோ தாரவம்சரகாதா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், நந்த மகாராஜரின் மகனான கிருஷ்ணர் என் பிராணநாதர். இந்த வாக்கியத்தினால் நான் குணராஜகானின் வம்சத்தினரில் கையில் விற்கப்பட்டு விட்டேன். பொருளுரை. இங்கு குறிப்பிட்டிருக்கும் ஸ்லோகத்தின் முழு வடிவம்: ஏகபாவே வந்த ஹரிஜோட ஹரிகாத நந்த நந்தன கிருஷ்ண மோர பிராணநாதா. என் பிராணநாதரான நந்த மகாராஜரின் மகன் கிருஷ்ணரை நான் கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி நந்தரை வந்து கும்பிடுறாரு அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணா அதாவது ஆஹ் ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? சோ பேசிக்கலி இந்த ரெஃபரன்ஸ் எப்படி அந்த புக் எழுதுறதுக்கு முன்னாடி அவங்க பண்ண பிரியர்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா ஜெய நித்யானந்தா ஜெய தைத்த சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. அதே மாதிரி இங்க வந்து அதுக்கு அந்த ஃபுல் வேர்ட்ஸுக்கு இங்க ஒரே ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. ஏகே பாவ வந்த ஹரியோட கரி ஹாதா நந்த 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 நந்தன கிருஷ்ணா மோரா பிராணநாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஏன்னா அந்த கதை வந்து கிருஷ்ண இங்க வந்து மங்கள ஓகே. நம்ம இதோட நம்ம நிறுத்தலாம். இது நாளைக்கு எடுக்கலாம். நம்ம கரெக்டா 101ல இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதாவனேபியோ வைஷ்ணவேபோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே